நான் மேட்சுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போறேன். ஆனா பேட்டிங் ஆடும் போதோ பவுலிங் போடும் போதோ ஒரு பாலுக்கு அடுத்த பால் ஆகும்போது எனக்கு கான்ஃபிடென்ட் லோவா ஃபீல் பண்றேன். போகும்போது நான் இருந்த கான்ஃபிடென்ட் நான் விளையாடிட்டு இருக்கும் போது எனக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு ரீசன். என்னன்னா, ஒரு பால் முடிஞ்ச உடனே அடுத்த பால் கேப்ல நம்ம நெகட்டிவா நமக்கு செல்ஃப் டாக் இருக்கிறது தான். சர்டன் டைம்ஸ் நம்ம சரியா விளையாட மாட்டோம். நான் இந்த பால் சரியா விளையாடல, இது போச்சு, இந்த பால் நான் சரியா போடல, அவங்க 4 அடிச்சிட்டாங்க, அடுத்த வாரத்தோட எனக்கு வருமா வரல, நான் சரியா விட மாட்டேன், அவுட் ஆயிரம் போல இருக்கு. இது போல பேசாம பாசிட்டிவா ரீப்ளேஸ் பண்ணுங்க. நான் இந்த பால் சரியா ஆடல, எஸ், ஆனா எனக்கு இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, நான் அடுத்த பாலை கவனிச்சு நான் விளையாடுறேன். சரி, இந்த பால் நான் சரியா போடல, இன்னும் எனக்கு 5 பால் இருக்கு, இந்த 5 பால் நான் எந்த இடத்துல போடணும்ன்றத ரைட்டா புரிஞ்சுட்டு அதை பத்தி யோசிக்க பாருங்க, உங்களுக்கு பெட்டரா வரும். எப்பயுமே ஒரு பாலுக்கு உள்ள கேப்ல தான் நம்ம ஃபோக்கஸ், நம்மளோட அவேர்னஸ் மிஸ் ஆகுது. ஸோ அதை நல்ல பாசிட்டிவான செல்ஃப் டாக்ல சரி பண்ண பாருங்க. நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் விட்டுடுங்க, பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவ்னு டைப் பண்ணுங்க. இதை பத்தி தேவையான டீடைல்ஸ் உங்களுக்கு டிஎம். ட்ரெயின் யுவர் மைண்ட், மைண்ட் வில் ட்ரெயின்.